நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையான ஒரு மூலிகையை பத்தின வீடியோ தான். இதுல அதோட குண அதிசயங்களையும் அதோட பயன்பாடுகளையும் என்னென்னு விரிவா பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல்ல வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் சொன்ன அந்த அருமையான மூலிகை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுரம். இந்த அதிமதுரத்தை நம்ம எங்க பார்ப்போம், எங்க பயன்படுத்துவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டீ போடும்போது இந்த அதிமதுர தூளையும் பயன்படுத்துறது வழக்கம். ஆனா இதோட பயன்பாடு அதோட முடிகிறது கிடையாது. இதுக்கு நிறைய மருத்துவ குணங்களும் இருக்கு. அதிமதுரத்தை பயன்படுத்தி நம்ம சைனஸ், ஒற்றை தலைவலி, தலைபாரம் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்குமே தீர்வு பார்க்கலாம். சோம்பு கொதிக்க வச்ச தண்ணியில அதிமதுரத்தூளையும் வந்து கலந்து குடிக்கும் போது சைனஸ், ஒற்றை தலைவலி, தலைபாரம் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே வந்து சரியாகி வரும். அது மட்டும் இல்லாம நீரிழிவு நோய் கொண்டவர்களுக்கு இந்த அதிமதுரம் ரொம்பவே அருமையான ஒரு பொருள்னே சொல்லலாம். சர்க்கரை நோயாளிகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களால வந்து சர்க்கரை பயன்படுத்த முடியாது. அவங்க அதுக்கு சப்ஸ்டியூட்டா இந்த அதிமதுரத்தை பயன்படுத்திக்கலாம். அதிமதுரம் நேச்சுரலாவே நல்ல ஒரு இனிப்பு தன்மையை கொண்டது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புகைப்பழக்கம் உள்ளவர்களா இருந்தாங்கன்னா, இந்த ஸ்மோக்கிங்க்கு ஓவரா அடிக்டா இருக்கவங்க கூட இந்த அதிமதுர துண்டு, ஒரு சின்ன துண்டை வாயில போட்டு மென்னுட்டே வராங்க அப்படின்னா அந்த புகைப்பழக்கத்துல இருந்து ரொம்பவே சீக்கிரத்துல விடுபடலாம். அது மட்டும் இல்லாம வெறும் அதிமதுர துண்டை வாயில போட்டு மெல்றதுனால நம்மளோட வாயில இருக்கக்கூடிய அந்த வறட்சி எல்லாமே வந்து சரியாகும். அது மட்டும் இல்லாம தொண்டை கரகரப்பு, உலர்ந்த தொண்டை, உலர் இருமல் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்தையுமே போக்கி நம்மளோட நுரையீரலை ஈரப்படுத்தும். நுரையீரல் ஈரமா இருந்தாலே ஆஸ்மா மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து ரொம்பவே சீக்கிரத்தை நம்ம விடுபடலாம். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா அல்சர், தொண்டை பகுதிகள்லாம் வந்து புண் வந்து இருக்கும். இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த அதிமதுரத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமதுர வேர் கூட வால்மிளகு, பனங்கற்கண்டு, பால் இது எல்லாத்தையுமே வந்து சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கிறீங்க அப்படின்னா இந்த தொண்டை பகுதியில் இருக்கக்கூடிய புண்ணு, அது மட்டும் இல்லாம அல்சர் இது எல்லாமே ரொம்பவே சீக்கிரத்தை சரியாகி வரும். ஆஸ்துமா நோயாளிகள்லாம் மூச்சை விடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. அந்த மாதிரி சிரமப்படுறவங்களுக்கு இந்த அதிமதுரம் ரொம்பவே அழகா சூட் ஆகும். அதிமதுர பொடியை ஒரு டம்ளர் அளவுக்கு பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது மூச்சு விடுறது இருக்கக்கூடிய சிரமங்கள்லாம் சீக்கிரத்திலே வந்து சரியாகி வரும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு கர்ப்ப காலங்கள்ல சுகப்பிரசவம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இந்த அதிமதுர தூளை பாலில் கலந்து கொடுப்பாங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் கூட சரியான அளவுக்கு பால் சுரக்கலை அப்படின்னாலும் இந்த அதிமதுரத்தை பாலில் கலந்து குடிக்கிறதுனால நிறைய தாய்ப்பால் சுரக்கும். இந்த அதிமதுர பொடியை நம்ம உடல்ல தேய்ச்சி குளிக்கும் போது வியர்வை நாற்றத்துல இருந்தும் நம்மளால விடுபட முடியும். இது வரைக்குமே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு மட்டும் இந்த அதிமதுரம் எந்த வகையில உதவுது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இது நம்மளோட அழகுக்கு எந்த வகையில உதவுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த அதிமதுரம் நம்மளோட தோல் பொலிவு பெறதுக்கும் ரொம்பவே பயன்படுற ஒரு பொருள். இந்த அதிமதுர பொடியை பாலோடையோ அல்லது தயிரோடையோ தக்காளி சாறையோ கலந்து நம்மளோட முகத்துக்கு வந்து ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி போடுறோம் அப்படின்னா நம்மளோட முகம் ரொம்பவே சீக்கிரத்துல பொலிவு பெறும். அது மட்டும் இல்லாம நம்மளோட முகத்துல இருக்கக்கூடிய அந்த கரும்புள்ளிகள் எல்லாமே மறையதை கண்கூடாவே பார்க்கலாம். இந்த அதிமதுர பொடி நம்மளோட முடிக்குமே ரொம்பவே ஃப்ரெண்ட்லியான ஒரு பொருள்னே சொல்லலாம். இந்த அதிமதுர பொடியை எருமை பாலோட கலந்து நம்மளோட கூந்தலுக்கு வந்து ஒரு ஹேர் பேக் மாதிரி போட்டு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹேர் ஃபால்லாம் படிப்படியாக கம்மியாகிட்டே வரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட முடியும் நல்ல அடர்த்தியாக வளர்ந்து வரதையும் கண்கூடாவே பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம அதிமதுரம் பற்றின நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி நிறைய அழகு மற்றும் ஆரோக்கிய குறிப்புகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்